அனைவருக்கும் வணக்கம். இது குபேர மலரின் மாடித்தோட்ட பதிவு. இன்றைக்கி வந்துட்டு நான் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, மழைக்காலம் நெருங்கி வந்துருச்சுங்க. அடுத்தது குளிர்காலம். இந்த டயத்தில் நமக்கு வந்து சளி இருமல் தொல்லை அதிகமாக ஏற்படும். குழந்தைகளுக்கு கேட்கவே வேண்டாம். இம்யூனிட்டி லெவல் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமே சளி பிடிச்சிக்கும். அந்த மாதிரி லைட்டாக ஒரு சின்ன ஒரு தும்மலோ ஒரு இருமலோ இருந்துச்சுன்னா உடனே எடுப்பையே நீங்கள் டேப்லெட்ஸு சிரப் அப்படின்னு கொடுக்காதீங்க. ஏன்னா அது வந்து சைடு எஃபெக்டை கொடுக்குங்க. குழந்தைகளுடைய இம்யூனிட்டி லெவலையும் அது குறைக்கும். அதனால் ரொம்ப அதிகமான ஒரு ஃபீவர் கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கும்போது அதற்கு எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நான் ஒரு மூலிகை பால் செஞ்சு வச்சுப்பேங்க எப்போதுமே என்னுடைய குழந்தைகளுக்கு. இதை நான் பயன்படுத்தி பார்த்துருக்குறேன். கண்டிப்பாக ஃபீவர் வந்து லைட்டாக ஃபீவராக இருக்கும்போது உடனே அது குறைஞ்சிருங்க. அது என்னென்ன நான் எடுத்து எப்படி செய்வேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது எல்லாமே நம்ம மாடி தோட்டத்தில் இருந்தது. அடுத்தது நம்ம அஞ்சரை பெட்டிகளில் இருந்தது. இது தாங்க, வேறு எதுவும் இல்லை. ஓமவல்லி இலைகள் ஒரு 10 இலைகள்ங்க. அடுத்தது கொய்யா இலைகள் ஒரு 4 இலைகள். அடுத்தது வேப்பங்கொழுந்து ஒரு 2 கொழுந்து. அடுத்தது தூதுவளை அது வந்து ஒரு 3 இலைகள். அதில் உள்ள முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு இலைகளை கிள்ளி வச்சுருக்கிறேன். அடுத்தது வந்துட்டு துளசிங்க, அது ஒரு கைப்பிடி துளசி. அடுத்தது புதினா அதையும் எடுத்துருக்குறேங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஜீரகம் கொஞ்சம், மிளகு ஒரு கொஞ்சம் பாருங்கள் நான் எந்த அளவு எடுத்துருக்கேன்ட்டு. ஒரு சின்ன 2 துண்டுகள் வந்து இஞ்சி. வெத்தலை இருந்துச்சுன்னா நீங்கள் வெத்தலை சேர்த்துக்கலாம். என்கிட்ட வெத்தலை இல்லை. அதுவும் வந்து சளிக்கு வந்து ஒரு சிறப்பாக செயல்படும். அதனால் ஒரு வெத்தலை, பெரிய வெத்தலையாக இருந்தால் 1 எடுத்துக்கலாம், சின்னதாக இருந்தால் ஒரு 2 எடுத்துக்கலாங்க. சரி, இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு இதை மிக்சியில் நல்லா கெட்டியாக துவையல் மாதிரி அரைச்சிருங்க. தண்ணி ரொம்ப மிக்ஸ் பண்ணாமல் அரைச்சி அதை அப்படியே எடுத்து நீங்கள் ஒரு 2 மிளகு சேர்ந்த அளவுக்கு அதை உருட்டுங்க. அதாவது நீங்கள் உருட்டும் போது அந்த சாறு வந்து லீக் ஆகி வெளியில் வந்துடக்கூடாது. அந்த அளவுக்கு அதை கெட்டியாக அரைச்சிக்கணும். அதை அரைச்சிட்டு அதை உருட்டி என்ன பண்ணுறீங்க, ஒரு சில்வர் பிளேட்டில் வச்சுட்டு அது மேலே ஒரு வெள்ளை துணியை போட்டு கொண்டு போய் வெயிலில், ரொம்ப டைரெக்டான வெயில் படாமல் கொஞ்சம் லைட்டாக வெயில் படுற இடத்துல வச்சு நல்லா காய வச்சுக்கோங்க. அதை ஒரு உருண்டை எடுத்து நீங்கள் அமைக்க பார்த்திங்கன்னா அது அப்படியே பொடியாக நல்லா வந்துடும். அந்த அளவுக்கு அதை காய வச்சு அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டிங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு லைட்டாக எனக்கு நம்மளே கூட எடுத்துக்கலாம். சளி இருமல் தொல்லை லைட்டாக இந்த சிம்டம் நமக்கு தெரியும் போதுட்டே காலையில் ஒரு உருண்டை, நைட்டு 1 அதை மாதிரிட்டு கொடுத்தோம் அப்படின்னாலே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடனடியாக அந்த சளி தொல்லை நமக்கு சரியாகுங்க. இது வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். எடுப்புக்கு நீங்கள் இங்கிலீஷ் மருந்துக்கு போக வேண்டாம். இது வந்து அனுபவபூர்வமான உண்மைங்க. குழந்தைகளுக்கு ஆரம்பத்துலலாம் தெரியாமல் எவ்வளோ மருந்துகள் மாத்திரைகள்லாம் கொடுத்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அதனால தான் அதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு விஷயமும் சொல்லிடுறேன். குழந்தைகளுக்கு எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் சத்து மாவு இந்த மழைக்காலத்தில் கண்டிப்பாக கொடுங்க. ஏன்னா இம்யூனிட்டி லெவல் அதை அதிகப்படுத்தும். நம்ம ஹெல்த் ட்ரிங்க்ஸாக நீங்கள் கடையில் வாங்கினதை கொடுக்காம இந்த மாதிரிட்டு அதையும் கொடுங்க. ஒரு வேளை அது குடிப்பாங்க அப்படின்னா கொடுங்க. இடையில ஒரு வாரத்தில் 2 நாள் நம்ம வீட்டில் உள்ள எல்லா தானியங்களும் உங்களுக்கு தெரியும், கடையில் வாங்க வேண்டாம். எந்தெந்த தானியங்களில் எந்த சத்துக்கள் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வாங்கி நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து அரைச்சி அதை வாரத்தில் 2 நாள் கஞ்சியாவோ இல்லை கொழுக்கட்டை மாதிரியோ இல்லை எப்படியோ அவங்களுக்கு எந்த முறையில் பிடிக்குமோ அதுமாரி செஞ்சு கொடுங்க. அவங்களுடைய எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குங்க. இந்த பதிவு பிடிச்சதுன்னா நீங்களே எங்கள் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.